ஹாய் ஆல் எல்லோரும் எப்படி இருக்கீங்க? ஒரு 1 வீக்காகவே கரெக்டாக vlog போடவே முடியறதில்ல. பயங்கர கோல்ட் அண்ட் காஃப், ஹெட்டேக் இருந்துக்கிட்டே இருக்குது. இன்றைக்கி காலையில் தோசைக்கு அம்மா தக்காளி தொக்கு செஞ்சு கொடுத்துட்ருந்தாங்க. அதை ஸ்ப்ரெட் பண்ணி அது கூட தேங்காய் சட்னி வச்சு ரொம்ப சிம்பிளாக பிரேக்ஃபாஸ்ட் முடிச்சாச்சு. லஞ்சுக்கு புதினா மல்லி சாதம் அண்ட் கோவக்காய் பொரியல் ரெண்டுமே காம்பினேஷன் இல்லாமல் இருக்கிற மாதிரி தான் இருக்கும். பட் சாப்பிட்டா செம்ம டேஸ்ட்டாக தான் இருந்துச்சு. நிறைக்கு ஸ்கூலில் கொடுக்குற பெயிண்டிங் ஒர்க்ஸ்லாம் பண்ண மாட்டார். ஆனால் அவனுக்கு வீட்டில் இருக்கிற கலர்ஸ் வச்சு பெயிண்ட் அடித்து எல்லா இடத்துலையும் ஒட்டிக்கிட்டு இருக்கிறது ரொம்ப பிடிக்கும். ஒயர் கூட பார்த்திங்களா, என் ஃப்ரெண்டோட ரிலேட்டிவ் சேல் பண்ணிகிட்ருக்காங்க. ரொம்ப சூப்பராக ட்ரெண்டியாக இருக்குது. வேணுங்கிறவங்க சொல்லுங்கள். நான் சின்ன வயசில் இருக்கிறப்போ கடலை கொட்டை ஏதாவது ஒன்று தான் 3 இருக்கும். இப்போ எல்லாம் ஒரு பருப்புலேயே 4 இருக்கிற அளவுக்கு ட்ரெண்டியாக